ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிபி நேச்சர் விலாக்ஸ். இன்றைக்கி எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். உழவர் எல்லாருக்கும், மக்கள் எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல் அன்றைக்கி வந்து எல்லா இடத்துக்கும் வந்து காப்பு கட்டுதல், அதாவது கண்ணுப்புள்ள செடி, மாங்கொலை, வேப்பங்கொலை, கம்பு இதெல்லாம் வச்சு ஒரு முடி மாதிரி கட்டி இது பேர் காப்பு கட்டுதல் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் காப்பு கட்டுறது, காப்பு ரெடி பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முதல்ல கட்ட போகிறது வந்து இந்த வேப்ப மரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேப்ப மரம் பக்கத்தில் இருக்க நம்ம விளக்கு தண்டு. இது வந்து இன்றைக்கி மதியானம் வந்து பொங்க வைப்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வீடியோ வந்து இன்றைக்கி மதியானம் அப்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கன்னு நிறைய இடத்துல காப்பு கட்ட வந்திருக்கு. ஃபுல் வீடியோ கண்டிப்பாக அப்படி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போவோம். சாக்கு எடுத்தாச்சு, அடுத்த ரவுண்டுக்கு போவோம். இங்கே கிணத்து கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கிணத்து ரூமில் ஒரு காப்பு கட்டணும். இது இங்கேயும் கட்டணும்னு சொல்லி விட்டுருக்காங்க. இங்கே ஒரு காப்பு கட்டணும் கண்டிப்பாக. இங்கே காப்பு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஆல்ரெடி கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தேவையில்லை இன்றைக்கி ரூமில். ரைட், ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ரூமுக்கு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி யார் கட்டிருக்காங்க, ஆல்ரெடி யார் கட்டப்பா நம்ம பக்கத்து காட்டுக்காரங்க கட்டிருப்பாங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே இப்போ அடுத்த இன்னொரு இடத்துல கட்ட விட்டுருக்கு, அங்கே போய் கட்டுவோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எல்லோரும் குளிச்சுட்டு புது சட்டை போட்டு ஜம்முன்னு பொங்கல் வச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மரத்தில் கட்டணுமா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் காட்டுக்குள்ள போகிறதுக்கு வந்து மொதல் உள்ள மரம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இங்கே கட்டணும்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லி விட்டாங்க. சரி ரைட்டு, இங்கே ஒன்று கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல கண்டுபிடிச்சி வச்சாச்சு இந்த மரத்துக்கு இருவில்லை. இப்போ அடுத்து வந்து ஈசான மூலையிலும் கருணைக்கு வைக்க போகிறோம். வாங்க கருணையில் வச்சுட்டு வந்துடும். கருணைக்கிழங்கு இருக்கா, கருணைக்கிழங்குக்கு ஒரு மூளை இருக்கா, அதாவது ஈசானி மூளை. அந்த மூளை ஏதாவது அங்கே ஒன்று வைக்கணுமா, அதுக்கடுத்து உள்ளே போய்ட்டு அந்த லாஸ்ட் ஈசானி மூலையை அங்கே ஒன்று வைக்கணுமா. வாங்க அதே வச்சுவோம். தைத்திருநாளும் உழவர் திருநாள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதாவது விவசாயம் பண்ணுற மக்களுக்கு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இந்த நாள் பொங்கல் வைக்கிறதுக்காண்டி புது நெல் கொண்டு வருவாங்க. புது நெல் கொண்டு வந்து அதை இது பண்ணி அரைச்சி புடச்சி நல்லா இது பண்ணி இந்த தடவை முதல்ல பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே தெரிஞ்ச பகுதி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த காப்பு எடுத்தாச்சு. வரமாட்டுக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3வது காப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த காப்பு நம்ம இந்த இடத்துல வைக்க போகிறோம். இதுதான் கருணக்குடியோட ஈசானி மூலை. இந்த மூலையில் ஒரு காப்பு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் இப்போ ஆல்ரெடி நம்ம கொண்டு வந்து 5 காப்பு. இதில் 3 காப்பு கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 காப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு காப்பு அந்த பிஞ்சோட ஈசானி மூலையில் ஒரு காப்பு கட்ட போகிறோம். இன்னொரு காப்பு அடுத்த நெல் பிஞ்சைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதே முடியும் காமிக்க. இப்படி போமா, இப்படியே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவதியாகத்தே இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல போயிடுவாங்க. தண்ணி பாய்ச்சிருந்தோமா நம்ம சேனல் அப்லோட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பாய்ச்சல் வீடியோ அப்போ பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு இப்போ டெய்லி பனி பெய்யுதா, பனிக்கு வந்து எவ்வளோ பெரிய மண்ணாக தான் நனைஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். மேலோட்டமாக நனைஞ்சிச்சா, அதனால் மிதிக்க இறங்குது. காலெலாம் சவதியாக இருக்குது. சரி ரைட்டு வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. சூரியன் சூப்பராக அடிக்காப்பில் இன்றைக்கி. மக்கள் எல்லாத்தையும் படியிலேருந்து சாயங்காலம் போய் மலைக்குள்ளே மறைவார் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் ஹெவியாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ரைட்டு வாங்க போய் நம்ம இந்த காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 2-3 கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு. கண்டிப்பாக நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து மதியானம் ஒரு 12 மணிக்கு மேலே பொங்கல் வைப்போம். அந்த வீடியோ எடுத்து நம்ம சேனலில் நாளைக்கு கரெக்டாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஈசானி மூலை. இங்கே ஒரு காப்பை கட்டிடுவோம். காப்பு வந்துரு காப்பு வந்துருச்சு. வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் 4வது காப்பு. இந்த காப்பை சாமி கும்பிட்டுட்டு இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட காட்டோட ஈசானி மூலை. இங்கே ஒரு காப்பு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆக மொத்தம் 4 காப்பு கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருக்குது ஒரு காப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் காப்பு கட்டுதல்ங்கிற ப்ரொசீஜர். இந்த காப்பு கட்டிட்டு நிறையா பேர் எல்லாரையும் பார்ப்பாங்க. இப்போ நாங்களே இந்த காப்பு கட்டிட்டு நெல் அறுக்க போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து காப்பு கட்டுறதுக்கு வந்து தைத்திருநாள் உழவு திருநாள்னு இந்த காப்பு கட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிறது வந்து 3 வகையான செடி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முதல்ல வந்து இது கண்ணுப்புழை செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சயின்டிஃபிக் நேம் என்னன்னு தெரியாது, எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சு நான் உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா தெரிஞ்சு நான் அடுத்த வீடியோவில் இதை பற்றி சொல்கிறேன். இது வந்து எங்கள் ஊர்லேருந்து இது ஒரு கண்ணுப்புழை செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த செடியும் அது கூட வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப இலை ஒரு 2 இனுக்கு, அதாவது 2 கொழுந்து மாதிரி அது 2. அதுக்கப்புறம் 2-3 மாங்கொலை 3ஐயும் சேர்த்து வச்சு ஒரு முடி மாதிரி கட்டிவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் காப்பு கட்டுதல். இது புறத்தையும் கட்டி அது ஒரு வாழைத்தடையில் கட்டி நல்லா இறுக்கி வச்சுருவாங்க. இதை